பிளாக் மேஜிக்னா என்ன? மாந்திரிகம், தாந்திரிகம், அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கா? ஒருத்தர் மேல பொறாமையின் வெளிப்பாடுதுன்னு உருவாக்கம் தான் பிளாக் மேஜிக் உடைய முதல் தன்மை. இப்போ கந்திஷ்டி ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா நீங்க ரொம்ப நான் வந்தோடனே உங்களை ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு சொன்னேன். இது ஒரு கந்திஷ்டி தான். சில பேர் வீட்டுக்குள்ள புதைச்சி வைக்கிற அந்த தன்மையெல்லாம் இருக்கும். அது எப்போ புதைச்சாங்க ஏது புதைச்சாங்கலாம் தெரியாது. ஆனால் இந்த பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய மாந்திரிகவாதிகிட்ட போகிறாங்க. ஒன்றை தான் ரிமூவ் பண்ணுவாங்க, அடுத்தது திரும்ப நம்மக்கிட்ட நாடி வரணும். அப்போ அவங்க ஒரு கஷ்டத்தில் அது ரிமூவ் ஆகிடுச்சு, இன்னொரு கஷ்டம் அடுத்தா தொடங்கும். அப்போ அடுத்த திரும்ப அதே. அப்போ பிளாக் மேஜிக்கில் அவங்க ரொட்டேட்டாக அவங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். கண்ணுக்குட்டி ஈன்றாத பசுச்சாணம், கண்ணுக்குட்டி ஈன்றாத ஒரு கோமியம், மாட்டினுடைய கோமியம், இதை வாங்கிட்டு அதை கரைத்து அந்த தென்மேற்கு பகுதியில் நீங்கள் அந்த பசுஞ்சாணத்தை ஒரு பிள்ளையார் பிடி மாதிரி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். இன்னொன்று உங்களுக்கு இது கன்ஃபார்ம்டாக ஆயிடுச்சுன்னா இந்த ஊமத்தங்காயின்னு ஒன்று இருக்குது. அந்த ஊமத்தங்காயை எடுத்துகிட்டு அதை உங்களுடைய நிலவாசல் கட்டி தொங்க விட்டுட்டு பந்து மாதிரி இருக்கும். ஆன்மீக உலா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எந்த அளவுக்கு தெய்வீகம் பற்றி பேசுகிறோமோ அதே அளவுக்கு நெகட்டிவான நிறைய விஷயங்கள் பற்றியும் பேசாதவங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவான விஷயங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாந்திரிகம், மாந்திரிகம், அது மட்டும் இல்லாமல் பிளாக் மேஜிக் செஞ்சு வச்சுட்டாங்கப்பா, சூனியம் செஞ்சு வச்சுட்டாங்கப்பா, அதனால் அந்த குடும்பம் இப்படி பாழா போச்சு, எனக்கு தெரியும், பொம்மை செஞ்சு போட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். இது என்ன பிளாக் மேஜிக்? அப்படி பிளாக் மேஜிக்னு ஒன்று உண்மையாகவே இருக்கா? இருந்ததுன்னா அது நாம் நினைக்கிற அளவுக்கு ரொம்பவே பயங்கரமானதா? பிளாக் மேஜிக் இருந்ததுன்னா அது எப்படி நிவர்த்தி செய்யறது? எவ்வளோ சந்தேகம் இருக்குது, தீர்த்துக்க வேண்டாமா? வாங்க நம்மளுடைய வாஸ்து நிபுணர், பிரபல ஜோதிடர், நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி மேம் கிட்ட கேட்டு விளக்கம் பெறலாம். வணக்கம் மேம். வணக்கம்மா. மேம், பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்க, பேரை கேட்கும் போதே லைட்டாக பயமாக தான் இருக்குது. பிளாக் மேஜிக்னா என்ன மேம்? மாந்திரிகம், தாந்திரிகம், அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குதுமா. பிளாக் மேஜிக் இருக்குது. அது இறை சக்தி ரொம்ப பவர்ஃபுல், நிலையாக நிற்கும். பிளாக் மேஜிக் நிற்காது, அது ஒன்று தான். அதனால தான் அது நம்ம இறை சக்தி மேலே வைக்கிற நம்பிக்கையை பிளாக் மேஜிக் மேலே வைக்கிறது கிடையாது. அதனால் பிளாக் மேஜிக் வச்சிருக்கிறவங்க, அந்த நம்பிக்கை வச்சுருக்கோம், குறுகிய மனம் படைத்தவர்கள், ஒருத்தரை நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாதவர்கள் அந்த பிளாக் மேஜிக்குடைய தன்மையை எடுக்கிறாங்க. அந்த பிளாக் மேஜிக் என்னென்னா, சடன் காலத்துக்கு நீங்கள் ஒரு பிளஸ்டாக கொடுக்குற மாதிரி ஒருத்தர் மேலே பொறாமையின் வெளிப்பாடுதுன்னு உருவாக்கம் தான் பிளாக் மேஜிக்குடைய முதல் தன்மை. நீங்கள் எவ்வளோ ஒருத்தர் மேலே பொறாமப்படுறீங்களோ அது உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவம் எடுக்குது. இப்போ ஒரு ஆள் மேலே பொறாமப்படப்பட அது அந்த ஆள் மேலே உருவம் பிளாக்காக ஒன்று உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பொறாமையின் சக்திகள் ஒரு ஆள் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி நிறைய பேர் அந்த பொறாமையின் தன்மை அதிகமாகும் போது உங்களுடைய அந்த பிளாக்குள்ள அளவு கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய பாசிட்டிவான குரு சக்தி நீங்கள் குறைக்கிற தன்மையாக வரும். அந்த தன்மை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக காமிச்சு கொடுக்கும். மேம், அப்படின்னா இதுக்கும் அந்த கண் திருஷ்டி இது எல்லாமே கண்ணுக்கு தெரியாதது இல்லையா? சம்பந்தம் இருக்கு. ஆமாம், சம்பந்தம். இப்போ உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம், நீங்கள் ஒரு இறைவனுடைய ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அதை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்கும். அதே போல தான் நம்ம எல்லாரையும் சுற்றி ஒரு ஒளிவட்டம், ஆரோ அப்படிம்பாங்க, அந்த ஒளிவட்டம் இருக்குது. இப்போ கந்திஷ்டி ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் ரொம்ப நான் வந்தோடனே உங்களை ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு சொன்னேன். இது ஒரு கந்திஷ்டி தான். ஆக்சுவலாக இது பாசிட்டிவ் தான். ஆனாலுமே அது உங்களுக்கு சுற்றி ஒரு ஆரோ இருக்கு இல்லையா, நல்லா இருக்காங்களே அப்படியே ஒரு ஃபீல் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த நல்லா இருக்கவங்க அதில் ஒரு சின்ன பிளாக் புள்ளி வரும். இது ஒரு புள்ளி என் கண் பார்வையிலிருந்து தோன்றிய ஒரு புள்ளி. இதே நீங்கள் ஒரு 10 கூட்டத்தில் போய் இருக்கீங்க, அங்கே இருக்கும்போது அதே மாதிரி 10 புள்ளிகள் தொடர்ந்து வந்துச்சுன்னா அப்போ அந்த ஒளிவட்டத்தின் அளவு குறையவே ஆரம்பிச்சிடும் இல்லையா? குறைய ஆரம்பிக்க இப்போ ஒரு 100 பேர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் போவீங்க. போகும்போது அப்போ எல்லாருடைய பார்வையும் உங்களை நோக்கி தான் இருக்கும். அப்போ அத்தனை புள்ளிகள் இங்கே சேரும்போது உங்களுடைய சுற்றி ஒரு கருவளையம் தோன்ற ஆரம்பிச்சிடும். அந்த கருவளையம் உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். இது ஒன்று. இது கந்திஷ்டி, கண்ணுக்கு தெரியாமல் தோன்றக்கூடிய திருஷ்டி. அதே போல் தான் பிளாக் மேஜிக்ங்கிறது பொறாமையினுடைய சுயரூபம். இந்த கந்திஷ்டிங்கிறது உங்களுக்கு இப்படி பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நீங்களே உங்களை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, பண்ணிக்கலாம். கோயிலுக்குள்ளே போனாலும் அது ரிமூவ் ஆகிடக்கூடிய தன்மை எல்லாமே இருக்குது, அது ஈஸியாக வெளியே வந்துடலாம். இந்த பிளாக் மேஜிக் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் ஏறாது, அது அவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு அகலாது. அது என்னென்னா
நம்மளோட உறவுகள், நம்மளோட பழக்கம் உள்ளவங்க, இவங்க எல்லாருமே வந்து நம்மளுடைய பொறாமையின் உச்சத்தில் இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய பொருட்களை வைத்து, அதாவது சில பொருட்களெல்லாம் நம்ம பயன்பாட்டிலே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு தூர வச்சுருப்போம். உடஞ்ச ஓடு, அப்புறம் முடிகள், இதெல்லாமே நம்ம வீட்டை விட்டு தூர வைக்கிறது. தீட்டு துணி, இதெல்லாமே தூர வைக்கிற, வீட்டில் இருக்கக்கூடாது ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயங்களை வைத்து அவங்க ஆக்டிவேட் பண்ணுற விஷயங்கள் தான் பிளாக் மேஜிக்கான விஷயம். இது வந்து சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே புதைச்சி வைக்கிற அந்த தன்மையெல்லாம் இருக்கும். அது எப்போ புதைச்சாங்க, ஏது புதைச்சாங்கலாம் தெரியாது. ஆனால் இந்த பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய மாந்திரிகவாதிகிட்ட போகிறாங்க. அவங்க கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இப்போ என்னென்னா பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணுற இடத்துல போகும்போது இவங்க ஒரு தடவை வந்து அவங்களுக்குலாம் திருப்தி ஆகாது, ஏன்னா சம்பாதிக்க முடியாது. அதனால் இவங்க ஒன்றை ரிமூவ் பண்ணதுக்காக ஒன்றை கொடுத்துட்டு இன்னொரு வச்சு விடுவாங்க. ஒன்றை தான் ரிமூவ் பண்ணுவாங்க, அடுத்தது வந்து திரும்ப நம்மகிட்ட நாடி வரணும். அப்போ அவங்க ஒரு கஷ்டத்தில் வந்து அது ரிமூவ் ஆகிடுச்சு, இன்னொரு கஷ்டம் அடுத்தா தொடங்கும். அப்போ அடுத்தால திரும்ப அதே. அப்போ பிளாக் மேஜிக்கில் அவங்க ரொட்டேட்டாக அவங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். என்னைக்கு பிளாக் மேஜிக்கை நம்பி அவங்க ரொட்டேட்டடாக அந்த இடத்த சார்ந்து போகிறாங்களோ அங்கே இறைசக்தி குறைய ஆரம்பிச்சிடும். எப்படி நம்ம உடலில் உள்ள ஒளி குறையுதோ அதுமாதிரி வீட்டில் உள்ள ஒளியின் தன்மை குறைஞ்சி இருளின் சூழலுக்கு வந்துடுவோம். இந்த இருள் சூழல் வரும்போது எனக்கு அவர்கிட்ட போனோன்னா ரெக்கவர் ஆகுது அப்படி சொல்லிட்டு திரும்ப வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் போய் மாட்டிக்குவாங்க. ஒன்றுலேருந்து ஃப்ரீ ஆகி இன்னொன்றில், ஏன்னா அவருக்கு அவங்க பணம் லட்சமாக கொடுப்பாங்க, அதுக்காக இவங்க வந்து இப்படி பண்ணுறது. ஆக்சுவலாக இந்த பிளாக் மேஜிக் நீங்கள் ரிமூவ் பண்ணுறேன்னு போகிறது ரொம்ப நெகட்டிவிட்டியானது. நீங்கள் அதிலெல்லாம் நீங்கள் பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ண போகக்கூடாது, ரிமூவ் ஆகாது. உங்களுக்கு உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், வீட்டில் வந்து ரொம்ப ரத்தம் சிந்துற அளவுக்கு பிரச்சனைகள்லாம் வரும். தன்னை அறியாமல் கட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ரத்தம் ஒரு வீட்டில் சிந்த ஆரம்பிச்சிச்சு, மனித ரத்தம் அப்படின்னா அங்கே பிளாக் மேஜிக் கண்டிப்பாக உயிர் பெறுகிறது. அந்த பிளாக் மேஜிக் வந்து உயிர் தெளிந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த பிளாக் மேஜிக்கை வந்து நீங்கள் வந்து வேற இடத்துலையோ எங்கேயுமே போகக்கூடாது. இதை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல வீட்டில் இருக்கதான் சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முதல் தென்மேற்கு மூளை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். தென்மேற்கு மூலையை பார்க்கணும் வீட்டில். அப்புறமா மேற்கு திசையில் பார்க்கணும். மேற்கு திசை, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, இந்த சைடு ஃபுல்லாகவே அடிவாங்கும். இந்த சைடில் வந்து ஒரு செவத்தில் ஒரு கீறல் விழும், இல்லாட்டா இந்த செவத்தில் ஏதாச்சும் பாசி பிடித்த மாதிரி ஒன்று வரும், இல்லாட்டா கருப்பாக பூசணம் பிடித்தது வரும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பகுதியில் ஒரு எலும்பு தூண்டுகள், இந்த மாதிரி பறவைகள் தூக்கி கொண்டு போட்டுட்டு போகும். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நிறைய உங்களை தெரியும். அந்த ஓடு இதெல்லாமே அந்த பக்கத்தில் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களுக்கு இங்கே வந்து நெகட்டிவான விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தென்மேற்கு பகுதி, முதல்ல தென்மேற்கு பகுதி வந்து மூதாதையர்கள் வாழும் இடம். அந்த இடத்த வந்து அது ஸ்பாயில் பண்ணும். முதல்ல பிளாக் மேஜிக் வந்துச்சுன்னா மூதாதையர்கள் சப்போர்ட் இங்கே வரக்கூடாது, அதுக்காக அந்த இடத்த ஸ்பாயில் பண்ணும். அதுக்கு மேற்கு திசை காவல்காரர்கள் காக்கிறவங்க ஃபுல்லாக அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. வர்ண பகவான் காவல்காரங்க எல்லாமே அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த இடம் ஃபுல்லாக எஃபெக்ட் ஆகும். அப்புறமா இந்த பக்கம் வடமேற்கு வாழ்க்கை முன்னேற்றம் ஃபுல்லாக தடைப்படும். இது எல்லாம் இந்த பகுதியை ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் அடுத்த பகுதிக்கு வரும். அப்போது இந்த பகுதியில் நீங்கள் உள்ள நெகட்டிவாக ஃபுல்லாக முதல்ல எடுக்கணும். அப்போ நான் இதை எடுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது இந்த தென்மேற்கு பகுதியில் சாணம் வந்து ரொம்ப பசுஞ்சாணம், நல்ல பசுஞ்சாணம், கண்ணுக்குட்டி போடாத பசுவின் சாணம், ஓகேங்களா? கண்ணுக்குட்டி போட்டு அந்த மாதிரி நல்ல பியூர் பசுவுடைய சாணம், கண்ணுக்குட்டி ஈன்றாத பசு சாணம், கண்ணுக்குட்டி ஈன்றாத ஒரு கோமியம், மாட்டினுடைய கோமியம், இதை வாங்கிட்டு அதை கரைத்து அந்த தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வந்து அந்த பசுஞ்சாணத்தை வந்து ஒரு பிள்ளையார் பிடி மாதிரி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். கோமியத்தை எல்லா பக்கமும் தெளித்து விடலாம். தெளித்து விட்டுட்டு அந்த பசுஞ்சாணம் பிள்ளையார் வைக்கும்போது நீங்கள் வந்து அந்த இடத்துல ஊதுவத்தி, கோலம் எல்லாம் போட்டு வச்சு, அந்த கோலம் வந்து கண்டிப்பாக யாருடைய கோலமாக இருக்கணும், அருங்கோணம் ஸ்டார் அருங்கோணத்துக்குள்ள இது வந்து கண்டிப்பாக அங்கே இடமற்று இருக்கணும். அது அந்த பசுஞ்சாணம் இதெல்லாம் வச்சு அங்கே தொடர்ந்து வழிபாடே பண்ண வேண்டாம். ஒரு பசுஞ்சாணத்தை வச்சு அந்த அருங்கோணம் வச்சு ஒரு ஊதுவத்தி அந்த இடத்துல எப்போவுமே நறுமணம் வச்சுக்கிட்டே இருக்கணும். காலையில், சாயங்காலம், மத்தியானம் 3 நேரம் ஊதுவத்தி அந்த இடத்துல ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் வச்சு அங்கே ஒளி தீபத்தை ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ் முதல்ல அந்த இடத்துல நம்ம முன்னோர்களை வர வைக்கக்கூடிய தன்மையை உருவாக்குறோம். இதில் வந்து இந்த பசு சாணத்தில் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பூ வந்து ஆமணக்கு பூமோ.
ஆமானுக்குடைய பூவை வந்து அந்த பசுச்சாணத்தில் பக்கத்தில் வச்சு அதை பிள்ளையார் பிடி வச்சுருப்போம், அது பக்கத்தில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது எந்த பக்கம் ஸ்பாயில் ஆயிருக்கோ அந்த பக்கம் நீங்கள் வந்து அந்த இதை வந்து செய்வினை கோளாறுல இது பண்ணலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு இது கன்ஃபார்ம்டாக ஆயிடுச்சுன்னா இந்த ஊமத்தங்காய்ன்னு ஒன்று இருக்குது. அந்த ஊமத்தங்காயை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உங்களுடைய நிலவாசல் கட்டி தொங்க விட்டுட்டு பந்து மாதிரி இருக்கும், அதை நிலவாசலை கட்டி தொங்க விட்டுட்டிங்கனாலும் அங்கே வந்து அது காஞ்சி போகும்போது அதை எடுத்து தூர போட்டு இடத்துல கட்டிக்கிறணும். அது காஞ்சி போகாது பூசணம் புட்டு அப்படி ஒரு மாதிரி சிந்திரமாக இருந்துச்சுன்னா நெகட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஊமத்தங்காயை வந்து பயன்பாட்டில் எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாரத்தில் ஒரு தடவை அழுகி போகிறதுக்குள்ளே எடுத்து போட்டுருங்க. திரும்ப வாரம் அது மாற்றிக்கிட்டே இருக்க அந்த நெகட்டிவ் அது முள்ளாக இருக்கும். அந்த ஊமத்தங்காய் அது வந்து கிட்ட நெருங்காத நெகட்டிவ்ஸ், அது வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப உச்சிஷ்ட கணபதிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த ஊமத்தக்காய் வந்து உச்சிஷ்ட கணபதி ரொம்ப ஒரு செய்வினை கோளாறுகளுக்கு எடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம். இந்த நெகட்டிவை வந்து வரவே விட மாட்டார். அதனால் உச்சிஷ்ட கணபதியுடையது தான் ஊமத்த பூவும் இந்த ஊமத்தங்காயும். அதனால் இது ரெண்டையும் நீங்கள் பாதுகாப்புக்கு எடுத்துக்கிட்டு இருக்கும் போதுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை ஒரு அகல் விளக்கில் மருதாணி விதை, அப்புறமா பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தில் வச்சு இதெல்லாம் போட்டு எரிச்சிங்கனாலும் வெள்ளிக்கிழமை நிலவாசலில் வைத்து எரிக்கணும். எரிச்சிட்டு அப்புறமா அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சிட்டிங்கனாலே இது வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிட்டே இருந்தாலே வீட்டினுடைய இருக்கிற பிளாக் இந்த வட்டம் குறைஞ்சி ஒளிவட்டம் பெருகும். நிச்சயமாக மேம், ரொம்ப அழகாக சொன்னீங்க. பிளாக் மேஜிக்னு சொன்னோன்னு ஒரு பயம்தான் இருந்தது. இப்போ பயங்கரமான ஒரு தெளிவு எனக்கு மட்டும் இல்லை, ஆன்மீக உலா நேயர்களுக்கும் கட்டாயமாக கிடச்சிருக்கும் நான் நம்புகிறேன். தகவல் தந்தமைக்கு நன்றி மேம். நன்றி மேம்.